ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு கோழி இறைச்சியில் ஒரு பிரட்டல் கறி சமைக்க போகிறேன். அதை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம் வாங்கோ. 1 கிலோ கோழி இறைச்சி எடுத்து பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணிட்டு ஒரு சட்டியில் போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக உப்பும் சேர்த்து அவிய வச்சிருக்கிறேன். 15 நிமிஷம் அவிய வேணும். இடக்கிட கிளறி விட வேணும். இப்போ நான் கிளறி விடுறேன். 5 நிமிஷம் ஆகிட்டுது. மூடி அவிச்சு இப்போ நான் பார்க்க இப்படி இருக்குது. திரும்பவும் மூடி வைக்கிறேன். தண்ணி காணாமல் இருக்குது. கொஞ்சமாக தண்ணி விடுறேன். முதல் இறைச்சியில் இருந்த தண்ணியிலும் உப்பிலும் தான் அவிஞ்சது. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு அவிச்சு இறக்கி வச்சிருக்கிறேன். இன்னொரு சட்டியில் எண்ணெய் விட்டு 2 பெரிய வெங்காயத்தை நீளப்பாட்டில் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். வெங்காயம் வதங்கி கொண்டிருக்குது. இதோட கொஞ்சமாக சீரகம் சேர்க்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னு 2 மேசைக்கரண்டி யாழ்ப்பாணத்து கறித்தூள் சேர்த்துருக்கிறேன். வெங்காயத்தோட சேர்த்து இந்த தூள் வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குறேன். தூளின் பச்சை மணம் போக வேணும். இப்போ அது நல்லா வதங்கிட்டுது. ஒரு மேசைக்கரண்டி சில்லி சோஸ் சேர்க்கிறேன். சில்லி சோஸ் சேர்த்திங்கன்னா நல்ல சுவையாக இருக்கும். கறியும் கொஞ்சம் பிரண்டு வரும். இப்போ நல்லா வதக்கி விடுறேன். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுருக்கணும். நல்லா தெரிஞ்சு போண்டப்பண்டு. இப்போ அவிச்சு வச்சுருந்த கோழி இறைச்சியான் துண்டுகளை போட்டு நல்லா கலந்து விட போகிறேன். கோழி இறைச்சி அவிச்ச தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அதில் இருக்கிற மிச்ச தண்ணியை இதோட சேர்க்க போகிறேன். முதல்ல இப்படி நல்லா பிரட்டி இறைச்சி எடுத்துட்டு பிறகு அவிச்ச தண்ணியை சேர்க்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்க்கிறேன். உப்பு முதலும் இறைச்சி போட்டு தான் அவிச்சேன்னா நான் இப்போ பார்க்க காணாமல் இருக்குது. நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். மூடி ஒரு 3-4 நிமிஷம் விட போகிறேன். இப்போ அடுப்பில் இருந்து இறக்கிட்டேன். தேசிக்காய் புளி விடலாம். ஆறின உடனே தேசிக்காய் புளி விட்டால் நல்லா இருக்கும். இப்போ சுவையான கோழி இறைச்சி பிரட்டல் கறி ரெடி ஆகிட்டுது. நீங்களும் இப்படி செய்து சாப்பிடுங்கோ. இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. நாங்கள் மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.